வணக்கம். இன்று ஒரு தகவல். வினோதமான மழைகள். 1994 பிப்ரவரி 22ஆம் தேதி ஆஸ்திரேலியால மழை பொழிஞ்சிருக்குங்க. இதுல என்னமா இருக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? அங்க பெஞ்சது வெறும் மழை இல்லைங்க, ஆயிரக்கணக்கான மீன்கள், முக்காவாசி மீன்கள் வாழ ஆட்டிக்கிட்டு இருந்ததாம். அப்புறம் 1952 பிரேசில் நாட்டுல சிலிந்தி வலை மழையா பொழிஞ்சிருக்குங்க. அதே பிரேசில் நாட்டுல 1971ஆம் ஆண்டு 4 லாரி கொள்ளளவு கொண்ட அவரைக்காய்கள் மழையா கொட்டி இருக்குங்க. 1982 அக்டோபர் 23ஆம் தேதி பிரிட்டன்ல தவளை மழை பொழிஞ்சிருக்குங்க. விழுந்த முக்காவாசி தவளை உயிரோட இருந்துச்சாம். அதே பிரிட்டனுக்கு அருகே சென்ட் எலிசபெத் தேவாலயம் என்கின்ற இடத்துல 1981 மே 22ஆம் தேதி சில்லறை மழை பொழிஞ்சிருக்குங்க. அங்க இருந்த பாதிரியா மட்டும் 2 பவுண்ட் மதிப்புள்ள நாணயங்களை எடுத்துட்டு போனாராம். 1800ஆம் ஆண்டு ஒரு பெரிய யானை அளவுக்கு ஒரு ஐஸ் பாறை ஒருத்தர் நடந்து போயிட்டு இருக்கும் போது அவருக்கு முன்னாடி விழுந்திருக்குங்க. நல்ல வேலை அது அவர் மேல விழல. அது எங்க விழுந்ததுன்னு கேக்குறீங்களா? அது நம்ம இந்தியாவில உள்ள ஸ்ரீரங்கப்பட்டினம் அப்படின்ற ஒரு இடத்துல தாங்க விழுந்திருக்கு. இந்த மாதிரி இன்னும் பல வினோதமான மழைகள் உலகில் பொழிஞ்சிட்டு தாங்க இருக்கு. இந்த மாதிரி மழைகளை பார்த்தா நீங்க என்ன செய்வீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க.